நண்பர்களே, உலகில் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் சிவன் என்ற பெயர் கேட்டவுடனே நம் உள்ளத்தில் ஓர் அதிசயமான அமைதியும் ஆற்றலும் தான் தோன்றுகிறது. ஆனால் கேள்வி ஒன்று எழுகிறது. சிவனை ஏன் வணங்க வேண்டும்? இது ஒரு வழிபாட்டு பழக்கம் மட்டுமா, அல்லது மனித வாழ்க்கைக்கு தேவையான அறிவின் ஆழமான அர்த்தமா? இன்று அதை உண்மை தன்மையோடு பார்ப்போம். 1. சிவன் மூல ஆதாரம். சிவன் யாரும் உருவாக்காதவர். அவர் ஆதி அந்தமில்லாதவர். பிரபஞ்சம் தொடங்குவதற்கு முன்பே அவர் இருந்தார். பிரபஞ்சம் முடிந்தாலும் அவர் தானே நிலைத்திருப்பார். அவரை வணங்குவது என்பது ஆதியை நினைவில் கொள்ளுதல் என்று பொருள். 2. அழிவு படைப்பு சுழற்சி. சிவன் அழிப்பவர் என்று பலர் தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் அவர் அழிப்பது அழுக்கையும் அறியாமையையும் தான். பழையதை அழித்து புதியதுக்கு இடம் தருவது போல நம் வாழ்க்கையிலும் பழைய தவறுகளை அழித்து புதிய வாய்ப்பை தருபவர் சிவன். 3. அறிவும் ஆனந்தமும் தருபவர். சிவன் தியானத்தின் கடவுள். அவரை வணங்குவது நம் மனதை அமைதியாக்குகிறது. இன்றைய வேகமான உலகில் மன அழுத்தம் அதிகம். அந்த சுமையிலிருந்து விடுபட வேண்டுமானால் சிவனின் நினைவு என்பது பெரிய மருந்து. 4. சின்னங்களின் ரகசியம். சிவலிங்கம் அது ஒரே ஒரு கல்லல்ல, அது ஆதிசக்தி மற்றும் ஆத்ம தத்துவத்தின் அடையாளம். பாசுபதநாதன் எல்லா ஜீவராசிகளையும் கருணையோடு காப்பவர். கையில் இருக்கும் திரிசூலம் சித்தம் பித்தம் அகங்காரமாகிய மூன்றையும் கட்டுப்படுத்தும் அறிவு. கழுத்தில் இருக்கும் பாம்பு பயத்தை வெல்லும் சக்தி. நெற்றியில் இருக்கும் 3ஆம் கண் உண்மையை அறியும் திறன். 5. சிவனை வணங்குவதால் கிடைக்கும் பயன். மன அமைதி, கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபடும் ஆற்றல், குடும்பத்தில் ஒற்றுமை, நல்ல ஆரோக்கியம், ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் உள்ஞானம். 6. சமூகத்தில் சிவனின் அர்த்தம். சிவபெருமான் யாரையும் பாகுபடுத்தி பார்க்கவில்லை. அவர் யானை தலை வைத்தவரை மகனாக ஏற்றார், பிள்ளையார். குரங்கு வானர சேனையையும் அன்போடு ஏற்றார், அஞ்சனேயர். சாதி மதம் நிலை என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் சமமான கருணை. நண்பர்களே, சிவனை வணங்குவது என்பது கல்லை வணங்குவது அல்ல. அது நம்முள் இருக்கும் ஞானத்தையும் கருணையையும் விழிப்பது. சிவனின் ஒரு ஓம் நமசிவாய என்ற மந்திரம் கூட நம்மை உள்ளுக்குள் மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. அதனால்தான் சிவனை வணங்க வேண்டும். ஓம் நமசிவாய. Namah Shivaya, Om Namah Shivaya, Om